உடுபத்திய ஏத்து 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 உடுபத்திய ஏத்து காட்டு காட்டு கற்பூரம் காட்டு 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 கற்பூரம் வாடைய காட்டு ஏத்து ஏத்து தீபம் ஏத்து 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 தீபம் ஏத்து கட்டு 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 கச்சையை தட்டு கட்டு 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 கச்சையை தட்டு கொடு கொடு ஆயுதத்தை கொடு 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 அருவாளை கொடு எடு எடு சாட்டையை எடு கொடு கொடு கையில் கொடு போடு போடு மாலைய போடு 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 மணக்கும் மாலைய போடு அடி அடி மேலம் அடி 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 கருப்பர் மேலம் அடி ஊது ஊது பீப்பிய ஊது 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 கருப்பர் பீப்பிய ஊது போடு போடு குலவைய போடு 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 குலவை சத்தத்தை போடு கூப்பிடு கூப்பிடு கருப்பரை கூப்பிடு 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 கருப்பரை கூப்பிடு வாங்க ஐயா வாங்க சீக்கிரம் வாங்க காத்திருக்கு மக்கள் கருப்பர் வந்தேண்டா கருப்பர் தண்டா வந்தேண்டா என் மக்களை காக்க வந்தேண்டா சொல்லு சொல்லு குறைகளை சொல்லு கேளு கேளு வரத்தை கேளு சொல்லு சொல்லு குறைகளை சொல்லு கேளு கேளு வரத்தை கேளு செய் செய் நல்லதை செய் சொல் சொல் நல்லதைய சொல் கேள் கேள் நல்லதைய கேள் பார் பார் நல்லதை பார் செய் செய் எண்ணத்தை சுத்தம் செய் வேண்டாம் வேண்டாம் அதிக ஆசை வேண்டாம் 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 அதிக கோபம் வேண்டாம் நடந்தது நன்றாக நடந்தது நடந்து கொண்டு இருப்பது நன்றாக நடக்கிறது நடக்க போவது நன்றாக நடக்கட்டும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரு வேண்டா இந்த கருப்பர் வற்றேண்டா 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 வற்றேண்டா